friends, welcome to MS Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ஒரு ஈஸியான டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி கல்கல் அது கலாக்கலான்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா Subscribe பண்ணிட்டு கூடவே பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் வந்துட்டே இருக்கும். நீங்களும் நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே வரலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இதுல வந்து 1 கப் கிட்ட மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கப் கிட்ட ரவை ஆட் பண்ணிக்கலாம். வறுத்த ரவாவை நீங்க இது கூட ஆட் பண்ணிக்கங்க. 1/4 கப் ரவா சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம இது கூட தேவையான அளவு சர்க்கரை பவுடர் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 கப் சர்க்கரை எடுத்துர்க்கேன். இது கூட நான் வந்து ஒரு 1/4 கப் கிட்ட இது கூட சர்க்கரை ஆட் பண்ணிக்க போறேன். அவ்வளவுதான். 1/4 கப் கிட்ட நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிட்டு மீதி சர்க்கரையை தனியா எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு நம்ம உப்பு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்பதான் அதோட இனிப்பு சுவையை நமக்கு எடுத்து கொடுக்கும். அவ்வளவுதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒண்ணா mix பண்ணிட்டு நம்ம இத தனியா எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பட்டர் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 துண்டு நான் கட் பண்ணிட்டு எடுத்துர்க்கேன். பட்டர் சேர்க்கலனா நீங்க நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பட்டர் வந்து நம்ம உருக்கிட்டு நம்ம இது கூட மாவு கூட ஆட் பண்ணிக்க போறோம். அதனால பட்டர் வந்து இப்போ உருக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளவுதான். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து mix பண்ணி வச்சிருக்க மாவுல பட்டர் வந்து ஹீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல. இப்போ அத வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டான ஹீட்லயே நீங்க இது கூட சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் இப்போ அந்த மாவு கூட mix பண்ணி விட்டுக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து mix பண்ணுங்க. அந்த பட்டர் வந்து அந்த மாவு கூட நல்லா mix ஆகணும். அந்த அளவுக்கு நீங்க mix பண்ணிக்கங்க. தண்ணி சேர்க்காம ஃபர்ஸ்ட் நீங்க பட்டர் மட்டும் சேர்த்து நல்லா mix பண்ணி விட்டுக்கங்க. இப்போ அவ்வளவுதான். இந்த மாதிரி mix பண்ணதுக்கு அப்புறம் இது கூட நம்ம வந்து தண்ணி சேர்த்து இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி இத பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்ட்டா பிணைஞ்சாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் இத நல்லா நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ 15 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். மாவு வந்து இன்னும் நல்லா ஊறி இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமா மாவு எடுத்து அத நல்லா ஒரு பால் மாதிரி உருட்டிக்கங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ்ல நீங்க வந்து மாவு எடுத்தாவே போதும். அத வந்து இந்த மாதிரி நான் 4 ஸ்பூன் எடுத்துர்க்கேன். இப்போ இதுல வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து லைட்டா நல்லா நைஸா வந்து நீங்க அத தட்டிக்கங்க. ரொம்ப வந்து பெருசா இருக்க கூடாது. கடினமா இருந்துச்சுனா அது வந்து நமக்கு வேகும்போது ரொம்ப கடினமா தெரியும். அதனால லைட்டா லேசா தட்டிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி உருட்டிக்கங்க. ரோல் பண்ணா நமக்கு வந்து அந்த 4 ஸ்பூன்ல வச்சு அந்த அச்சு வந்து அப்படியே வந்து அந்த மாவுல பதிஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி மத்தது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி கொஞ்சமா மாவு எடுத்துட்டு அதையும் அதே மாதிரி செஞ்சுட்டு நீங்க வந்து ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். நான் வந்து இன்னொன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி செஞ்சோம் அப்படினு. அவ்வளவுதான். இந்த மாதிரி நல்லா பதிஞ்சதுக்கு அப்புறம் ரோல் பண்ணி அதை எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்ல அது வந்து நீங்க நல்லா ஒட்டி விட்டுருங்க. அப்பதான் நம்ம எண்ணெயில போடையில அது பிரிஞ்சு வராது. அந்த மாதிரி பண்ணிட்டு நான் இப்ப இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி இது எல்லாத்தையும் நீங்களும் ரெடி பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம எண்ணெயில பொரிச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இத தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்புல வச்சு அத நல்லா ஹீட் பண்ணிக்கங்க. ஆயில் சேர்த்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஒவ்வொரு பீஸஸா நம்ம வந்து ஆயில்ல சேர்த்துக்கலாம். நீங்க வந்து அடுப்பை கொஞ்சம் சிம்ல வச்சிட்டு சேர்த்துக்கங்க. ஏன்னா அடுப்பு கொஞ்சம் ஸ்பீட்ல இருந்துச்சுனா நமக்கு வந்து போட்டோனே அது கருகி போயிடும். அதனால வந்து நீங்க சிம்ல வச்சிட்டு இத சேர்த்துக்கங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கங்க. இந்த மாதிரி அதோட கலர் வந்து நல்லா மாறினதுக்கு அப்புறம் நம்ம வந்து இத ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாம். ஆயில் வந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கங்க. உங்களுக்கு அது எடுக்கும்போதே கொஞ்சம் பதபதன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்க ரொம்ப நேரத்துக்கு அது வேக வைக்கவும் தேவையில்லை. நம்ம வந்து பிளேட்ல மாத்துனதுக்கு அப்புறம் அது ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா மொறுமொறுன்னு சூப்பரா கிடைச்சிடும். நீங்க வந்து இது எல்லாத்தையும் ஆயில்ல இருந்து வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ ஆயில்ல இருந்து நான் வடிச்சிட்டு எடுத்து வச்சிட்டேன். கொஞ்ச நேரம் அது நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா மொறுமொறுன்னு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இது கூட மீதம் எடுத்து வச்சிருந்த அந்த சுகர் பவுடரை லைட்டா வந்து நம்ம இது கூட தூவிக்கலாம்.
அவ்வளோதான், கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் உள்ள வீடியோ அனைத்தையும் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.